ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி இந்த ஸ்பெக்ஸோட லென்ஸை ஒழுங்காக க்ளீன் பண்ணுறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்தமாரி ஒரு சொல்யூஷன் எடுத்துக்கோங்க. லென்ஸ் க்ளீனரோட சொல்யூஷன் இது எல்லா கடையிலுமே கிடைக்கும். இது கூலிங் கிளாஸ் கிடையாது, இது ஒரு பவர் கிளாஸ் தான். இது நான் காரைக்காலில் இருக்க பெஸ்ட் ஆப்டிக்கல்ஸ்னு ஒரு ஸ்பெக்ஸ் கடையில் தான் வாங்கினேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் இந்தமாரி நல்லா சாஃப்டான ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதுவும் இந்த பிரிண்ட் இருக்க பக்கமாக துடைக்காமல் இந்த சாஃப்டாக இருக்கு பாருங்க, இந்த பக்கமாக தான் துடைக்கணும். எடுத்துக்கிட்டு முதல்ல லென்ஸை துடைங்க. லைட்டாக துடைங்க, ரொம்ப அழுத்தி துடைக்க வேணாம். லைட்டாக ஜென்டிலாக துடைச்சா போதும். ரெண்டு சைட்லேயும் சும்மா ஜென்டிலாக துடைச்சிட்டு அப்புறமேட்டு இந்த கார்னர்ஸில் உள்ள அழுக்கெல்லாம் எடுக்கிற மாரி பொறுமையாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து போதும். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேணாம், அப்புறம் லென்ஸ் பிரேக் ஆகிடும். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கான இப்போ லென்சஸ்னால் வரதில்லை. இதே சைட்லேயும் அதேமாரி தான். சைடில் என்ன பண்ணிவிட்டு கொடுத்துருங்க. ஓகே, நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது ரிஃப்ளெக்ட் ஆகிறது என்னென்னா யூவி ரேஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக மாரி அந்த லென்ஸ் நான் போட்டிருக்கேன். என்னோடய லென்ஸோட பேர் பார்த்திங்கன்னா ஜெய்ஸ்னு. நான் முன்னாடி போன வருஷம் வரைக்கும் க்ரைசால்னு சொல்லுவாங்க. க்ரைசால்னு ஒரு போட்டிருந்தேன் லென்ஸு. இப்போ இது புதுசாக ஜெர்மன் லென்ஸு சொன்னாங்க. அதனால் இது வாங்கினா நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்குன்னு சொன்னாங்க. ஜெய்ஸ்னு அவ்வளோ பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடாதுன்னு, அதனால் அந்த ஜெய்ஸ் வாங்கி போட்டிருக்கேன். இந்த கிளீனர் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, அப்படி இல்லைனா 2 வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணணுன்னா இது யூஸ் பண்ணி தொடச்சிக்கலாம். எனக்கு இது அவ்வளோ யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா நான் போன வாரம் தான் யூஸ் பண்ணி தொடச்சேன். அவ்வளோ யூஸ் பண்ண வேணாம். நான் யூஸ் பண்ண வர லென்ஸில் இருக்க பவர் போய்டும்னு சொன்னார் அவர். லென்ஸை ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதாங்க சொல்லுவேன். பாக்ஸில் என்ஷூர் பண்ணுங்கள். எப்போவுமே பாக்ஸில் லென்ஸை வைக்கிறதுக்குனா நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். எப்போவுமே பாக்ஸில் வச்சு பாக்ஸில் எடுத்தே பாக்ஸில் மூடுங்க. ஏன்னா அப்போ வச்சா ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் இருக்கும். ஏன்னா சப்போஸ் நீ இப்போ இப்படி வைக்கிறீங்க, இங்கே உழுந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ராட்ச் ஆக வாய்ப்பு இருக்கும். அதனால் நீங்கள் பாக்ஸில் வச்சே எடுங்க இந்த ஸ்பெக்ஸ். அதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.